தமிழகத்தை பொறுத்தவரை இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் விட்டு மழையாண்டு பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அடுத்த 7 தினக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 17ஆம் தேதி வட தமிழகம், தெற்கு ஆந்திரா கடற்கரை பகுதியில் புதுச்சேரிக்கும் நெல்லூருக்கும் இடையே சென்னைக்கு வடக்கே கரையை கடந்தது. வட தமிழக பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 18ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 20ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களின் மலை பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. 21ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் மலை பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. 22ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த 24 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 33 முதல் 34 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 முதல் 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். அடுத்த 48 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 33 முதல் 34 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 முதல் 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. அரபிக்கடல் பகுதிகளில் 18ஆம் தேதி கர்நாடகா, கேரளா கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவு: ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் 6 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி 5 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை 4 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் தீத்தாண்டதானம், திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, சென்னை மாவட்டம் மணலி, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஏஆர்ஜி, நீலகிரி மாவட்டம் தாலுகா அலுவலகம் பந்தலூர், நீலகிரி மாவட்டம் தேவாலா, சென்னை மாவட்டம் திருவெற்றியூர், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தலா 3 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, சென்னை மாவட்டம் கத்திவாக்கம், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை, நீலகிரி மாவட்டம் கெத்தி, நீலகிரி மாவட்டம் கிண்ணக்கோரை, மதுரை மாவட்டம் தானியமங்கலம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லார், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ, சென்னை மாவட்டம் தண்டையார்பேட்டை, ஈரோடு மாவட்டம் கொடிவேரி தலா 2 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஏஆர்ஜி, சென்னை மாவட்டம் சென்னை ஆட்சியர் அலுவலகம், நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம், திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி, சென்னை மாவட்டம் சிடி மருத்துவக் கல்லூரி, சென்னை மாவட்டம் சிடி மருத்துவமனை தண்டையார்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பிடிஓ, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஏடபிள்யூஎஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல்,
பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், சென்னை மாவட்டம் பெரம்பூர், சிவகங்கை, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி, செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம், செங்கல்பட்டு மாவட்டம் சாய்ராம் கல்லூரி ERG, சென்னை மாவட்டம் அயனாவரம் தாலுகா அலுவலகம், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, சிவகங்கை மாவட்டம் பயணியர் விடுதி சிவகங்கை, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம், திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், நீலகிரி மாவட்டம் பாரியூர் தலா 1 மட்டும் பதிவுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான வெப்பநிலை: அதிகபட்ச வெப்பநிலை தூத்துக்குடியில் 34.5 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் 16.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் மழையானது விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.